வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரன் பெரியகருப்பன் ராஜா. நண்பர்களே, வாழ்க்கைனா என்ன அப்படிங்கிற ஒரு சிந்தனைக்காக ஒரு சிறிய கதை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். ஒரு இயக்கத்தின் தலைவர் வயதானவர். அவருடைய பேரப்பிள்ளைக்கு வாழ்க்கைனா என்ன அப்படிங்கிறத புரிய வைக்கிறதுக்கு ஒரு கதை ஒண்ணு அவர் சொல்றார். அவருடைய பேரப்பிள்ளைக்கு. சொல்றாரு, "ஐயா, எனக்குள்ள 2 ஓநாய்கள் இருக்கிறது. அவைகளுக்குள் எப்பொழுதும் சண்டை நடந்து கொண்டிருக்கும். அதாவது இந்த உலகத்தில் நாம் பார்க்கும் ஒவ்வொருவருக்கும் அதே மாரி 2 ஓநாய்கள் இருக்கிறது. அவர்களுக்குள்ளும் அந்த சண்டை நடந்து கொண்டிருக்கும்." பேரப்புள்ளை கேட்கிறார், "ஓநாயா? என்ன அது? என்ன சண்டை?" அப்படின்னு கேட்கிறார். பெரியவர் சொல்றார், "ஒரு ஓநாய் கோபம், ஆத்திரம், பழிவாங்கும் எண்ணம், தீய எண்ணங்கள், தற்பெருமை, சோம்பேறித்தனம், சுயபரிதாபம், இப்படி கெட்ட சிந்தனைகள், கெட்ட செயல்கள் இருக்கு. இன்னொரு ஓநாய் அமைதி, அன்பு, பணிவு, கனிவு, மனிதநேயம், இப்படி பல நல்ல எண்ணங்கள், நல்ல செயல்கள். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இவை 2க்கும் சண்டை நடந்து கொண்டிருக்கும். நான் பெரியவனா? நீ பெரியவன். இந்த ஒரு ஓநாய் கோபம், கெட்ட புத்தி, தீய சிந்தனை, பேராசை, இப்படிப்பட்ட கெட்ட சிந்தனைகள், கெட்ட எண்ணங்கள் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் கட்டாயம் இருக்கும். அவைகள் தவிர்க்க இயலாது நண்பர்களே. அதேபோல் அன்பு, அமைதி, பணிவு, கனிவு, மனிதநேயம், இப்படி உயர்ந்த சிந்தனைகள், உயர்ந்த எண்ணங்கள், உயர்ந்த செயல்களும் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இருக்கும் நண்பர்களே. அவைகளும் தவிர்க்க இயலாது. நடுவுல அவருடைய பேரன் நிறுத்தி கேட்கிறாரு, "தாத்தா, இறுதியில் எந்த ஓநாய் வெற்றி பெறுகிறது?" அதற்கு அவர் ஒரு பதில் அளிக்கிறார், "நீ எந்த ஓநாய்க்கு உணவளிக்கிறியோ அந்த ஓநாய் தான் வெற்றி பெறும்" அப்படின்னு சொல்றார். ஆம் நண்பர்களே, நமக்குள் இருக்கும் இந்த இருவேறுபட்ட சிந்தனைகள், அதாவது எதிர்மறை சிந்தனைகள், நேர்மறை சிந்தனைகள், எவைகளுக்கு நீங்கள் அன்றாடம் உணவளிக்கிறீர்களோ, எந்த மாதிரியான எண்ணங்களை நீங்கள் வளர்க்கிறீர்களோ, அவைகளே நம்முடைய வாழ்க்கையை தீர்மானிக்கும் நண்பர்களே. ஆக நம்முடைய அறிவுதான் முடிவு செய்ய வேண்டும், எவை வளர வேண்டும், எவை மடிய வேண்டும் என்று. நன்றி, வணக்கம்.